ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஷைனி சமையல். இன்றைக்கி நம்ம 80s 90ஸ்லாம் எல்லாரும் விரும்பி சாப்பிட்ட கமர்கட் மிட்டாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதை நம்ம வீட்டிலையே ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக செய்திடலாம். இதை செய்கிறதுக்கும் ரொம்ப டைம் ஆகாது, ரொம்ப சுலபமாக செய்திடலாம். இப்போது இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமர்கட் பண்ணுறதுக்காக நான் முதல்ல 1 கப் துருவிய தேங்காய் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி ரொம்ப பொடி பொடியாக துருவி வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். 1 கப் தேங்காய் துருவலுக்கு 1½ கப் வெல்லம் எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் தேங்காய் துருவல் எடுத்தீங்களோ அதே கப்பில் 1½ கப் பொடித்த வெல்லம் எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் தேவைப்படும். நம்ம இந்த கமர்கட் செய்கிறதுக்கு இந்த 3 பொருட்களும் தான் நமக்கு தேவைப்படும். இதை இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம பொடித்து வச்சுருக்க வெல்லத்தை வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் அதில் இருக்க சின்ன சின்ன தூசுகள் இருந்தால் வந்துடும். கரைச்சி எடுத்த அப்புறம் எந்த பாத்திரத்தில் கமர்கட் பண்ண போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் இதை வடிகட்டி வச்சுக்கோங்க. நான்ஸ்டிக் அல்லது ரொம்ப அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க, அப்போ அது நல்லா ஒட்டாமல் வரும், இல்லைனா அடியில் பிடிச்சிக்கும். இப்போ வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா நம்ம துருவி வச்சுருக்க தேங்காயை இதில் சேர்த்துக்கலாம். இது கம்பி பதம்லாம் வரணும்னு தேவையில்லை, ஏன்னா நம்ம இதை இப்படியே கிளறி எடுக்கும்போதே அது நல்லா திக்காகி கிடைக்கும். அதனால் இப்போவே தேங்காயை சேர்த்துடலாம். இப்போ தேங்காயை சேர்த்ததுக்கப்புறமா ஹை ஃப்ளேமில் கைவிடாமல் நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் திக்காகி வந்த அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க ஏலக்காய் பொடியும் இது கூட சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு கிளறும் போது நம்ம கைவிடாமல் கிளறணும், இல்லைன்னா அடியில் பிடிச்சிக்கும். இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா திக்காகி வருது. இது நல்லா திக்காகி கடாயில் நல்லா சுருண்டு வரணும். அந்த அளவுக்கு வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், கலரெல்லாம் சேஞ்ச் ஆகி நல்லா திக்காகி வந்திருக்கு. இதை உடனே ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம், இல்லைன்னா நல்லா கெட்டியாகிடும். பிளேட்டில் மாற்றி இதை ஷேப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். நல்ல ஷேப் பண்ண அப்புறமா கத்தி வச்சு லைட்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு இது ஆறுன அப்புறமா நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இதை குட்டி குட்டி பாலாக கூட பிடிச்சிக்கலாம். பால் பிடிக்கிறதுக்கு நம்ம கையில் முதல்ல நல்லா நெய் தடவிக்கணும். இது கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே நம்ம பிடிச்சிக்கணும். ஆறுன அப்புறம் பிடிச்சா அது நல்ல கல் மாதிரி ஆகிடும், நம்மளால் பிடிக்க முடியாது. அதனால் சூடாக இருக்கும்போதே நம்ம கையில் நெய் தடவி குட்டி குட்டி பாலாக பிடிச்சி வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பால் பிடிச்சிக்கோங்க. கை வச்சு எடுத்தால் அது நல்ல சூடாக இருக்கும். சூடு ஆற முன்னாடியே நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டி பால் செய்து வச்சிடணும், இல்லைனா இது உடனே திக்காகிடும். அதுக்கப்புறம் நம்மளால் பால் பிடிக்க முடியாது. இதே மாதிரி எல்லா பால்ஸும் ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ நமக்கு சூப்பரான கமர்கட் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. இதை கல்கோனா மிட்டாய்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தது பாருங்கள், தனியாக எடுக்கலாம். எடுத்து நமக்கு எந்த மாதிரி பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கையெடுத்து உடச்சி வச்சிடலாம். இதை கட் பண்ணியெல்லாம் எடுக்க முடியாது, ஆறுன அப்புறம் இது ரொம்ப ஹார்ட் ஆகிடும். அதனால் கை வச்சு நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம், இல்லைனா சூடாற முன்னாடியே ஒரு ஸ்டிக் வச்சு லாலிபாப் மாதிரி கூட பண்ணிக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் எல்லாமே சூடாக இருக்கும்போதே நம்ம பண்ணிடணும். சூடாறுன அப்புறம் இது ரொம்ப ஹார்ட் ஆகிடும். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி செய்து எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இதை பண்ணுறதுக்கு 15 மினிட்ஸ் தான் ஆகும். நம்ம வீட்லேயே இதை ஃப்ரெஷ்ஷாக பண்ணி சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷைனி சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.